இன்றைக்கி நம்ம நண்டு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நண்டு ரோஸ்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கு 1 கிலோ நண்டு, சின்ன வெங்காயம் 1 கப்பு, 1 தக்காளி, இது ரெண்டும் வதக்கிறதுக்கு, பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, இது ரெண்டும் அரைக்கணும். பொடி பண்ணுறதுக்கு பெப்பர் 1 ஸ்பூனு, பெரிய டேபிள் ஸ்பூனுக்கு 1 டேபிள் ஸ்பூனு, ஜீரகம் 1 சின்ன ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தூள், மிளகாத்தூள் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பெப்பரோட காரம் நல்லா இருக்கும், அதனால மிளகாத்தூள் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். கடுகு, பெருஞ்சீரகம், பட்டை, மஞ்சத்தூள், எண்ணெய், இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருட்கள். முதல்ல தக்காளி வெங்காயத்தை மிக்சியில் போட்டு பியூரி பண்ணிக்கலாம். முதல்ல கடாய் காஞ்சிருச்சு. இதில் இந்த ஜீரகம், பெப்பரையும் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஜீரகம் பொழிஞ்ச உடனே அதை பொடி பண்ணிக்கலாம். பொரிஞ்சிருச்சு ஜீரகம். அதே கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வீட்டில் எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் இந்த கடுகு, பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலையை போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இதில் அந்த சின்ன வெங்காயம் 1 கப் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதும் தக்காளி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கட்டும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் அந்த 1 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் வதங்கணும். வதங்கினதும் இஞ்சி பூண்டு போடணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் அந்த 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பச்சை வாசனை போனதும் அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இது பச்சை வாசனை போகட்டும். நல்லா பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இதில் வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளி 2 தக்காளி 2 வெங்காயம் அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க வதக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம்னா 1 வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதுன்னா 2 சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம். இது நல்லா வதங்கட்டும். எண்ணெய் மேலே வர அளவுக்கு வதங்கணும். நல்ல எண்ணெய் மேலே வந்துருச்சு பாருங்கள். இதில் இந்த பொடி எல்லாத்தையும் போட்டுடலாம். 1 ஸ்பூன் மிளகா பொடி, 2 ஸ்பூன் தனியா பொடி, நான் கொஞ்சம் கரம் மசாலா பொடி எடுத்திருக்கேன் 1 ஸ்பூனு. இது நான் சொல்ல மறந்துட்டேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா கலர் மாறிடுச்சு. பச்சை வாசனையும் போயிடுச்சு. இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நண்டுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி விட்டு நண்டை போட்டுக்கலாம். இது 1 கிலோ நண்டுக்குள்ள அளவு. ஜீரகம், பெப்பர்லாம் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிறது கடைசியில் போட்டுக்கலாம்.
நண்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி விட்டு மூடி வச்சுக்கலாம். வேகட்டும், நண்டு வேகட்டும். நண்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த பெப்பர் பவுடரும் ஜீரக பவுடரும் பொடிச்சு வச்சுருக்கிறது போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். நண்டு இன்னும் வேகலை, நல்லா வேகட்டும். வத்தணும், நல்லா வத்தி வரணும்.